5ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று சொல்லி நீங்கள் என்ன செய்ய உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது ஏன் இன்னைக்கு ஆண்டவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்? இல்லை ஆண்டவருடைய சித்தம் யாருக்கு தேவன் அதை வெளிப்படுத்தி கொடுப்பார்? ஏன்னா அந்த ஆண்டவருடைய சித்தத்தை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நம்ம வளர முடியும். ஆனால் இங்கே பார்க்குறோம், மதியற்றவர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காரு பவுலையா. நமக்கு ஒரு காரியத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. அதாவது தேவ சித்தத்தை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும், இல்லை அந்த சித்தத்தை யாருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்த போகிறார்? இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைய காரியங்கள் என்ன செய்யும், நடந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட காரியங்கள் நடக்கும்போது என்ன செய்வாங்க, அது தேவனுடைய சித்தத்துக்கு அவர்கள் என்ன செய்வது கிடையாது, அதை ஒப்பு கொடுப்பது கிடையாது. ஆனால் ஒரு நன்மையான ஏதாவது ஒரு காரியம் நடக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, இது ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னு சொல்லி நிறையபடிய அந்த சிந்தனை அப்படி தான் இருக்கும். ஆனால் அது ஆண்டவருடைய சித்தமா இல்லையா அதை பற்றியெல்லாம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எந்த விதமான யோசனையுமே அவங்களுக்கு இருக்காது. நன்மை நடந்தால் ஆண்டவருடைய சித்தம், நன்மை நடக்கலையா அது எங்களுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகும். ஏன் இந்த கேள்வி உருவாகும் அப்படின்னு சொன்னால், மதியற்று அறியாமையில் இருக்கிறதான ஜனங்களுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்வோம், இந்த அனுபவத்தை நம்ம பார்க்கணும். அப்போ இன்னைக்கு தேவ சித்தத்தை நான் எப்படி இல்லை யாருக்கு ஆண்டவர் அதை வெளிப்படுத்துவார், அது ஒரு பிரதானமான ஒரு சப்ஜெக்ட். அப்போ அந்த சித்தத்தை தேவன் வெளிப்படுத்துகிற விதங்கள், ஏன்னா வேதத்தில் வாசிக்கும் போது இருக்கும் 1 கொரிந்தியரில் 2:11 வாசிங்களேன். 2 கொரிந்தியர் 2:11 1 கொரிந்தியர் 2:11 மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான், அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை செய்ய மாட்டான், அறிய மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப முதலாவது ஆண்டவருடைய சித்தம் யாருக்கு வெளிப்படும்? எல்லாருக்கும் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் செய்ய மாட்டாரு, வெளிப்படுத்தி கொடுக்கவே மாட்டார். ஆனால் தேவ ஆவி யாருக்குள்ள இருக்கிறதோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவருடைய சித்தம், அதாவது என்ன நமக்கு நடக்க போகிறது, இல்லை என் தேசத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார், வெளிப்படுத்தி கொடுப்பார். அப்போ இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சித்தத்தை அறிந்து கொள்ளுகிற தன்மையை நான் என்ன செஞ்சுக்கிட்டனும், தெரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளோதான். அப்போ முதலாவது அவர் என்ன செய்வார், மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷன் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறியான், ஆனால் அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அவன் அறிய மாட்டான். அதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், நம்ம தானியேலில் போகும்போது தெளிவாக நம்ம வாசிக்கலாம். தானியேலில் போகும்போது 5:11 வாசிக்கும்போது அங்கே ராஜா என்ன செய்கிறாரு, ஒரு சொப்பனத்தை காண்கிறார். எப்படி அந்த தேசம் எப்படி பஞ்ச நாட்களுக்குள்ளாய் போகுது, இல்லை எப்படி இன்னொரு இடத்துக்கு அடிமைத்தனத்துக்குள்ளாய் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சொப்பனங்களை அவர் ஆண்டவர் நினைச்சாங்க. அந்த ராஜாவுக்கு அதை காண்பிக்கும் பொழுது அங்கே என்ன நடக்குது, எத்தனையோ விதமான மந்திரவாதிகளை கூப்பிட்டு அவர் என்ன செய்யறாரு, எப்ப என்ன செய்ய ஒரு சொப்பனத்தை நாம் பார்க்க
பார்த்துருக்கிறேன். அப்போ அதனுடைய சொப்பனத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு விளக்க வேணும் அப்படின்னு சொன்னால் அங்கே என்ன செய்ய மாட்டாங்க. எந்த மனுஷனுமே அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை என்ன செய்ய சொல்வதற்கு ஆட்கள் கிடையாது. அப்போ அந்த தானியேல் 5:11 வாசிங்களேன். உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்கு பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அங்க காணப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவ ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்ததுனால மட்டும்தான் அந்த தேசத்தில் என்ன நடக்க போவது என்பதை அங்க என்ன செய்ய முடிஞ்சிச்சு தெளிவாய் அந்த ராஜாவுக்கு தானியேல் அவர்களால் என்ன செய்து தெரிவிக்கப்பட்டதான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவ ஆவி எனக்குள்ளே உருவாவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா வேதம் சொல்லுகிறது, தேவன் செய்கிற நன்மைகளை இல்லை என்னை குறித்த ஒரு காரியங்களை யாருக்கும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், அவர் சொல்லிக் கொடுக்க போறது கிடையாது. அப்ப என்னுடைய காரியங்களை கர்த்தர் எனக்கு சொல்லித்தர வேண்டும் அப்படின்னு சொன்னா தேவ ஆவி எனக்குள்ளே நிலைவரப்பட்டு இருக்க வேண்டும். இன்னைக்கு தேவ ஆவி இல்லாததுனால தான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் என்ன உண்டு, சித்தத்தை அறிகிற அந்த அறிவு இல்லாமல் நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் இல்லாததுனால, தேவ ஆலோசனை இல்லாததுனால இன்னைக்கு சித்தத்துக்கு விரோதமான காரியங்கள் அநேக மனிதனுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலத்துடைய சூழ்நிலைக்கு நம்ம நிற்கிறோம் என்றால் இந்த சூழ்நிலை நமக்குள் வரக்கூடாது என்று சொன்னால் தேவ ஆவியை பெற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஆவியை எப்படி நான் பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவர்கிட்ட ஆவியை நம்ம கேட்கிறோம் இல்லையா, நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே உங்களுடைய ஆவி எனக்கு ஊற்றும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆண்டவருடைய ஆவி எனக்கு ஊற்றி கொடுங்க. எப்படி ஆண்டவர் எனக்கு ஆவியை ஊற்ற போகிறார்? என் கேள்வி ஓகே, நினைச்சற என்னுடைய விருப்பத்தை ஆண்டவர்கிட்ட நான் கேட்கிறேன். ஆண்டவரே உங்களுடைய பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் எனக்குள்ளே ஆண்டவர் தருவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட், அந்த ஒரு ப்ராசஸ் அதில் வருது அப்படின்னு சொன்னாலே அது என்ன வாசிக்க முதலாவது அங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எடுத்துக்கோங்க ரோமர் 13ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனத்தை வாசிப்போமா. ரோமர் 13:5. ஆகையால் நீங்கள் கோபாக்கினியின் நிமித்தம் மாத்திரம் அல்ல, மனசாட்சியின் நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தேவ சித்தத்தை யாருக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார்? பரிசுத்த ஆவி யாருக்குள் வாசமா இருக்கிறதோ அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படிங்கிறது நம்ம எங்க பார்த்தோம்? தானியேல் அவருடைய முகாந்தரமாய் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது எனக்குள்ள வேலை என்ன அப்படின்னு சொல்லி அங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க அதாவது மனசாட்சியின் படி என்ன செய்யணுமா, கீழ்ப்படிதல். அதாவது நீங்கள் கோபாக்கினியின் நிமித்தம் மாத்திரம் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, எங்க கீழ்ப்படிதல் நம்ம பார்க்க முடிகிறது? தேவ கோபம் உனக்குள்ள இருக்குது அப்படின்னு சொன்னாதான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அன்னைக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். இல்லை அவங்களுக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும், வந்தாதான் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கீழ்ப்படுகிறாங்களே தவிர இந்த பிரச்சனையும் போராட்டமும் வராத வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, கீழ்ப்படுகிற அந்த தன்மை இன்னைக்கு கிடையாது. அப்ப இங்க அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தேவ ஆவி எனக்குள்ளே செயல்பட வேண்டும் என்று சொன்னால் கோபாக்கினின் முகாந்திரம் மட்டுமல்ல, நான் என்ன செய்யப்படணுமா,
மனசாட்சி நிமித்தம் கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த கீழ்ப்படிதலுடைய அந்த தன்மை, நான் யாருக்கிட்ட எப்படி நான் கீழ்ப்படுகிறேன்? அப்ப இது யதார்த்தமான ஒரு கீழ்ப்படிதல் நமக்குள்ள வேணும். இப்போ கீழ்ப்படிதல் எங்கெல்லாம் உருவாகும்? நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம என்ன செய்வோம்? அதிகாரிகளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு கீழ்ப்படிதல் இருக்கு இல்லையா? அந்த வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது கேட்டாங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்? அவங்ககிட்ட பவ்யமாக பதிலை நம்ம சொல்லுவோம். அவங்க கேட்குறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? தெளிவாக இப்படிதாயா அப்படிதாயான்னு சொல்லி நம்ம பதிலெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த மனுஷன் அங்கே போனதுக்கு பிற்பாடு நம்முடைய நிலைமை என்ன? நல்ல இது நம்முடைய யதார்த்த ஜீவிதம் இதுதான். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நீங்களாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், யாருமே இன்னைக்கு அப்படித்தான். முகத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு தாழ்மையாக நம்ம பேசுகிறோமோ, ஆனால் அவங்க போனதுக்கு பாடு நிச்சயம் அப்படியே நேர் ஆப்போசிட்டாக பேசுகிற ஒரு சூழ்நிலை உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யல, அந்த அதிகாரிகளுக்கு நம்ம என்ன செய்யல, அந்த நேரத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம். ஆனால் அந்த பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், கோபாக்கினியின் மாத்திரமல்ல மனசாட்சியின்படி நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். இங்க இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வார்த்தைகளுக்கு அவர் என்ன செய்யறாரு? எந்த இடத்திலையும் பிதாவுடைய சித்தத்துக்கு அவர் என்ன செய்யல, எதிர்த்து நிற்க கிடையாது. என்ன காரியத்துக்காக இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் இந்த பூமிக்கு அனுப்பினாரோ, அனுப்பின காரியத்துக்கு எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் செயல்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த கீழ்ப்படுதலுடைய அனுபவ மனசாட்சி நிமித்தம் அப்படின்னு சொன்னா எப்படி? யதார்த்தமா எனக்குள்ள ஒரு கீழ்ப்படுதலின் தன்மை உண்டாயிருக்க வேண்டும். யதார்த்த கீழ்ப்படிதலை தான் ஆண்டவர் எதிர்பார்க்க. அதான் முதல் படியை பரிசுத்தாவை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யதார்த்தமான கீழ்ப்படிதல். எதுக்கு நான் கீழ்ப்படுறேன்? வசனத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன், ஆண்டுடைய கற்பனைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேன், கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறேன் என்று சொன்னால் தேவன் அவர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிற கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் கீழ்ப்படிதலுக்கு ரெண்டாவது என்ன பார்க்கிறோம்? 7வது வசனத்துல வாசிக்கும் போது, அதே ரோமர் 13:7, ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வையை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். யாரை நம்ம கனம் பண்ணணுமோ அவங்களை என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இதை வாசிச்சோம் இல்லையா? அவருடைய கடமைகளை செலுத்த வேண்டிய கடமைகளை நாம் செலுத்தணும், வரியை நம்ம கொடுக்கிறோம். அப்ப என் பயம் நமக்குள்ளே உருவாகி இருக்குது. ஆனா பயப்படுகிற நமக்குள்ள கனப்படுத்துகிற அனுபவம் இருக்குதா? பயப்படுறோம், பயம் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டோம். அதை சொல்லுங்க, அதனோட சின்ன ஒரு அடிஸ்தான் அந்த வேலையை நான் சொன்னேன், கீழ்ப்படிதலை பற்றி நான் சொன்னேன். அப்ப என்ன பைபிள் நமக்கு சொல்லுது? ஒருவரை நீங்க என்ன செய்ய, கனப்படுத்துவதற்கு முந்தி கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்காரு. நீங்க ஒருவர் கனப்படுத்துவதற்கு முந்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு இருக்கிறதான இந்த கால சூழ்நிலைக்கு என்ன கிடையாது? கனப்படுத்துகிற ஒரு அனுபவம் இன்னைக்கு நமக்கு கிடையாது. அந்த நேரத்துக்கு தந்தார் போல கனப்படுத்தி போகிற அனுபவம் அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தெய்வ சித்தத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவது எனக்கு தேவை கீழ்ப்படிதல். ரெண்டாவது எனக்கு தேவை என்ன? ஒருவர் கனப்படுத்த நான் முந்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. இன்னைக்கு நிறைய ஜீவிதம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தன்னை காட்டிலும் கொஞ்சம் தாழ்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் இன்னைக்கு என்ன செய்றாங்க?
ஏளனமாய் பார்க்கறதான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். தனக்கு அந்த படிப்பு ஒரு மேட்டரே கிடையாது. தன்னுடைய அந்தஸ்துக்கு ஒத்து போகிறவங்கள மட்டும்தான் என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு இந்த பூமியில இருக்கிற மனிதர்கள் கனப்படுத்துகிறார்களே தவிர தன்னை காட்டிலும் குறைவுள்ளவர்களாக இருந்தால் அது ஜாதியாக இருக்கலாம், அது பணமாக இருக்கலாம், அது வேலையை என்ன காரியமாக இருந்தாலும் சரி கனப்படுத்துகிற அனுபவம் கிடையாது. கனப்படுத்தாத மனுஷன்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் கிடையாது. அது பைபிள் நமக்கு திட்டமா படிப்பிச்சு கொடுக்கறதோ அதை பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். கனப்படுத்தாப்ப கனப்படுத்தாத எந்த மனிதனுக்குள்ளும் என்ன கிடையாது, பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை கிடையாது. அது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதான் பைபிள் நமக்கு அதை தான் படிச்சு கொடுக்குது. அப்ப கீழ்ப்படிவது மட்டுமல்ல நமக்கு பிரதானம். மற்ற சக மனிதர்களை நான் கனப்படுத்தும் போது மட்டும்தான் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும், பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை நான் பெற்றுக்கொள்ள முடியும். நானும் என்ன செய்றேன், நானும் ஜெபம் பண்றேன், நானும் பைபிள் வாசிக்கிறேன், நானும் காத்திருக்கிறேன், நானும் காணிக்கை கொடுக்குறேன், எல்லாம் சரிதான். ஆனா அந்த கீழ்ப்படுதலும் கனப்படுதலும் இல்லையே நம்முடைய வாழ்க்கையில. ஒருவர் கனப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லி அப்போ அந்த ரெண்டு தன்மைகளை நம்ம பார்க்குறோம். மூணாவது தன்மை அதில் என்ன அப்படின்னு சொன்னா, அதே அதிகாரத்தில் 14வது வசனத்தை வாசிங்க. துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன செய்ய வேண்டுமா, தரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துர்இச்சைகளுக்கு உடலை இடமாக உடலை பேணாமல் இருந்து சொன்னா சரீரத்தில் இருக்கிறதான அந்த பாவத்துடைய தன்மைகளை பார்க்கிறோம். இப்போ துர்இச்சைகளுக்கு இடம்பெறுது. இச்சைன்னு சொன்னா நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப இப்படிப்பட்டதான உலக காரியங்களுக்குள்ளே நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதபடிக்கு நினைச்சேனுமா, கிறிஸ்துவை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும். மூணு தன்மை நமக்கு நிச்சயம் நமக்கு தேவை. ஆண்டவர் நமக்கு இந்த நாட்களில் கற்றுக் கொடுப்பது அதுதான். யாருக்கு ஆண்டவர் சித்தத்தை வெளிப்படுது, அதான் ஒரு தலைப்பே நமக்கு. யாருக்கு ஆண்டவர் சித்தத்தை, எல்லாரும் சொல்றாங்க ஆண்டவருடைய சித்தம் சித்தம் சித்தம்னு சொன்னா, எப்ப ஆண்டவர் ஒரு சித்தத்தை வைத்திருந்தால் அந்த சித்தம் நிறைவேறி ஆக வேண்டுமே. அப்ப ஆண்டவருடைய சித்தம் இன்னும் நிறைவேறல அப்படின்னு சொன்னா அந்த சித்தத்தை பூரணமாக அறிகிற அறிவு எனக்குள்ள இல்லை. ஏன் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இல்லை. ஏன் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இல்லைன்னு சொன்னா, கீழ்ப்படுகிற அனுபவம் எனக்கு இல்லை, ஒருவரை கனப்படுத்துகிற அனுபவம் இல்லை. மூணாவது கிறிஸ்துவை இன்னும் நினைச்சல, அவரை என்னுடைய சாயலால் தரித்து கொள்ளவில்லை. இன்னைக்கு நமக்கு அந்த அனுபவம் நமக்கு வேணும். ஆண்டுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சித்தத்தை அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியாது, தேவனுடைய ஐக்கியத்தில் பங்கு வைக்கவே முடியாது. என்ன பேச ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிக்கும் போதே கொடுத்த வார்த்தை, என் ஜனம் சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. நான் சொல்கிற காரியத்தை அல்ல, ஒருவேளை எனக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தலாம், அந்த காரியத்தை நான் என்ன செய்யலாம், இதுதான் சித்தம் என்று சொல்வதற்காக அல்ல. ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யப்பட வேண்டும், தேவனுடைய சித்தம் என்பதை அறிந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு என்ன உண்டாயிருக்கும், நித்திய ஜீவனுடைய பங்கு உண்டாயிருக்கும். சித்தத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், ஏன்னா இந்த இடத்துல பாட்டி ஜெபிக்கும் போது நம்ம ஒரு காரியங்களுக்காக சொல்லி ஜெபிக்கும்போது ஒரு அழகான வசனத்தை கொடுத்தாரு. வாசிங்க, எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 11வது வசனத்தை வாசிப்போமா? எபேசியர் 6:11. இந்த இடத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் கொடுத்த ஒரு உணர்வை ஆண்டவர் கொடுத்தார்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது கடைசி கால எச்சரிப்பின் வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவ்வளவுதான். இனி அநேக இடங்களில் நம்ம என்ன செய்வோம்? வஞ்சிக்கப்பட போகிற நாட்கள் நமக்கு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த வசனத்தை ஜெபம் பண்ணும்போது சபையுடைய காரியங்களுக்காக, சபை குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஒரு உணர்வை கொடுத்தாரு. நினைச்சீங்க, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக நாம் மாற்றப்பட வேண்டும். ஏன்னா நீ நடக்க போகிற சம்பவங்கள் அதுவாகத்தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது சபையாக இருந்தாலும் சரி, அது சமுதாயமாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜனங்கள் அநேக பேர் வஞ்சிக்கப்படுகிற ஒரு காலங்கள். அந்த காலத்துக்குள்ளே நான் என்ன செய்வேன்? சிக்கொண்டு போகக்கூடாது என்று சொன்னால் அவருடைய ஆவி எனக்குள்ளே உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. அது எப்படி நமக்கு கிடைக்கும்? கீழ்ப்படிதல், கனப்படுத்துதல், அவரை தரித்து கொள்ளுதல். இந்த 3 தன்மையும் மறக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே எந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஞாபகம் வச்சுக்கணும், ஆண்டவரே உங்களுடைய பரிசுத்தாவே எனக்கு வேணும். அதுக்கு தடையா இந்த 3 காரியங்கள் என் வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அதை மாற்றிக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு நிமிஷம் எழுந்து செவிப்போமா?